அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பதிவுல ஆதிசங்கர அருளிய கனகதாரா ஸ்தோத்திரத்தை கவிஞர் கண்ணதாசன் பொன்மழை பாடல்கள் என்ற பெயரில் மிக மிக எளிய தமிழில் கவிதை வடிவில் தந்துள்ளார். இதனுடைய சிறப்புகளையும் இந்த பாடலை நாம் பாராயணம் செய்வதனால் கிடைக்கக்கூடிய அதீத நன்மைகளை பற்றியும் தான் இந்த பதிவில நம்ம பார்க்கவிருக்கின்றோம். அதற்கு முன் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சமஸ்கிருத சொற்கள் புரியாதவர்களும் மகாலட்சுமி தாயாரனுடைய பரிபூர்ண அருளை பெறும் வகையில் தூய தமிழில் உணர்ச்சி பூர்வமாக கண்ணதாசனால் அமைக்கப்பட்டதுதான் இந்த கனகதாரா ஸ்தோத்திரம் பொன்மழை பாடல்கள் என்ற பெயரில். கண்ணதாசனுடைய அந்த பாடல் வரிகள் தேவியினுடைய அழகையும் கருணையையும் நம் கண்முன்னே நிறுத்தும் வண்ணம் அமைந்திருக்கும். மூல ஸ்தோத்திரத்தினுடைய சாராம்சம் மாறாமல் ஒவ்வொரு பாடலிலும் ஒரு வேண்டுதலாக அமைக்கப்பட்டுள்ளது. கனகதாரா, கனகம் என்றால் தங்கம், தாரா என்றால் மழை. இந்த பாடலை பாடுவதன் மூலம் இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை ஒவ்வொருவரும் வீட்டில் பாராயணம் செய்வதாலோ அல்லது கேட்பதாலோ வீட்டில் உள்ள பணத்தட்டுப்பாடு, வறுமை என்பது நிச்சயமாக நீங்கும். அது மட்டுமல்லாமல் செல்வம் பொன்மழையாக பொழியும் என்பது நம்பிக்கை. மேலும் தீராத கடன் தொல்லைகளால் அவதிப்படுபவர்கள் இந்த ஸ்தோத்திரத்தை தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தாலோ அல்லது காதால் கேட்டு வந்தாலோ வெகு விரைவிலேயே அந்த பண பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்ல வழி என்பது பிறக்கும். மகாலட்சுமியினுடைய அருள் பார்வை என்பது உங்கள் மீது விழுவதோடு மட்டுமல்லாமல் உங்கள் வீட்டில் நல்ல செல்வ வளமும் சௌபாக்கியமும் மங்களம் மகிழ்ச்சி மன அமைதி அனைத்தும் உண்டாகும். மேலும் தொழில் வியாபாரம் செய்பவர்கள், தொழிலில் நஷ்டத்தை சந்தித்து கொண்டிருப்பவர்கள் இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை நீங்கள் தொடர்ந்து கேட்பதனால் நல்ல தெளிவான சிந்தனையும் மன உறுதியும் மட்டுமல்லாமல் தொழிலில் வரக்கூடிய அந்த நஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய லாபகரமாக மாற்றித்தரக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்ததுதான் இந்த கனகதாரா ஸ்தோத்திரம். இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை எப்பொழுது பாட வேண்டும், எப்படி பாட வேண்டும், எப்படி பாராயணம் செய்ய வேண்டும் என்றால் தினமுமே இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை கேட்பது என்பது மிக மிக சிறப்பு. காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தினமும் உங்களை எழுந்து உங்களுடைய நித்திய அனுஷ்டானங்களை எல்லாம் முடித்து கொண்டு மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை தொடர்ந்து நீங்கள் பாராயணம் செய்வது மிக மிக சிறப்பு. தினமும் பாராயணம் செய்ய முடியவில்லை என்பவர்கள் குறைந்தபட்சம் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி நாட்களில் மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை நீங்கள் பாடுவதனால் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான பலன்கள் எல்லாம் நிச்சயமாக உண்டாகும். கவிஞர் கண்ணதாசனினுடைய இந்த தமிழ் வரிகள் மூலம் மகாலட்சுமி தாயாரனுடைய அருளை பெற்று உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய செல்வ செழிப்பு உண்டாகுவதற்கு இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை இப்பொழுது பார்க்கலாம். ஆதிசங்கரர் அருளிய கனகதாரா ஸ்தோத்திரத்தை தமிழில் கவிதை வடிவில் கவிஞர் கண்ணதாசன் பொன்மழை பாடல் வரிகளாக 21 பாடல்கள் உள்ளது. அதை ஒவ்வொன்றாக இப்பொழுது நாம் பார்க்கலாம். மாலவன் மார்பில் நிற்கும் மங்கள கமல செல்வி, மரகத மலரில் மொய்க்கும் மாணிக்க சுரும்பு போன்றாய், நிலமா மேகம் போல நிற்கின்ற திருமாலுந்தன் நேயத்தால் மெய் சிலித்து நிகரில்லா செல்வம் கொண்டான், மாலவன் மீது வைத்த மாய பொன் விழி இரண்டை மாதுனி என்னிடத்தில் வைத்தனை என்றாலும் நானும் காலமா கடலில் உந்தன் கருணையால் செல்வம் பெற்று கண்ணிரை வாழ்வு கொள்வேன் கண் வைப்பாய் கமலத்தாயே, நீலமா மலரை பார்த்து நிலையில்லாது அலையும் வண்டு நிற்பதும் பறப்பதும் போய் நின்விழி மயக்கம் கொண்டு கோலமார் நெடுமால் வண்ண குளிர்முகம் தன்னை கண்டு கொஞ்சிடும் பிறகு நானும் கோதையர் குணத்தில் நின்று ஏலமார் குழலி அந்த இருவிழி சிறிது நேரம் என்வசம் திரும்புமாயின் ஏங்கிய காலம் சென்று ஆலமா மரங்கள் போல அழிவில்லா செல்வம் கொண்டு அடியவன் வாழ்வு காண்பேன் அருள் செய்வாய் கமலத்தாயே, நற்குடி பிறந்த பெண்கள் நாயகன் தன்னை பார்த்தாலும் நாணத்தால் முகம்பு தைத்து நாளிலோர் பாகம் பார்ப்பார்,
பற்பல நினைத்த போதும் பாதிக்கண் திறந்து மூடி பரம்பரை பெருமை காப்பார் பார்க்கடல் அமுதே நீயும். அற்புத விழிகளாலே அச்சுத முகுந்தன் மேனி அப்படி காண்பதுண்டு ஆனந்தம் கொள்வதுண்டு. இப்பொழுது அந்த கண்ணை என்னிடம் திருப்பு தாயே, இருமையும் செழித்து வாழ இகத்தினில் அருள்வாய் நீயே. மதுவெனும் பெயரில் வாழ்ந்த மனமில்லா அரக்கன் தன்னை மாபெரும் போரில் வென்ற மாலவன் மார்பில் ஆடும் அதிசய நீல மாலை அண்ணனின் விழிகள் கண்டு அண்ணலும் காலந்தோறும் ஆனந்தம் கொள்வதுண்டு. பதுமநேர் முகத்தினாலே பதுமத்தில் உறையும் செல்வி பார்க்கடல் மயக்கும் கண்ணை பதியின்மேற் பாய்ந்த கண்ணை பேர்த்து எடுத்து என்மேல் வைத்தால் பிழைப்பெண் யான் அருள் செய்வாயே. பேரருள் ஒருங்கே கொண்ட பிழையில்லா கமலத்தாயே. கைடவ அரக்கன் தன்னை கடிந்தனின் கணவன் மார்பு கார்முகில் அண்ணன் தோன்றி கருணை நீர் பொழியும் காலை மைதவள் மார்பில் வீசும் மயக்குறும் மின்னல் ஒன்று மயக்குவன் திருமால் பின்னர் மகிழ்வனின் விழிதான் என்று செய்தவ பிருகு வம்ச சேயெனப் பிறந்து எங்கள் திருவன வளர்ந்த நங்காய் தினமும் யாம் வணங்கும் கண்ணாய். கொய்தெடு விழியை என்மேல் கொண்டு வந்து அருள் செய்வாயே, கொற்றவர் பணிகள் செய்யும் கோலமார் கமலத்தாயே. போரினில் அரக்கர் கூட்டம் புறங்கண்ட நெடியோன் தன்னை போரின்றி குருதியின்றி புறங்காணத் துடித்து வந்த மாறனை ஊக்குவித்த வாளது கமல நங்காய். மங்கைனின் விழிகளன்றோ மாலவன் தன்னை வென்ற தேறிய மாறன் உன்னை தேரென கொண்டதாலே திருமலை வெங்கடேசன் திறத்தினை வென்றான் அன்றோ. கூறிய விழியாய் உன்றன் குருவிழி தன்னை என்பால் கொண்டு வந்தால் யான் உய்வேன் கொடுத்தருள் கமலத்தாயே. மந்திரம் உரைத்தார் போதும் மலரடி தொழுதார் போதும் மாந்தருக்கு அருள்வேன் என்று மலர்மகள் நினைத்தால் போதும் இந்திர பதவி கூடும் இகத்திலும் பரங்கொண்டாடும் இணையொரு செல்வம் கோடி இல்லத்தின் நடுவில் சேரும். சந்திர வதனி கண்கள் சாடையீர் பார்த்தார் போதும் தாய்விழி பட்ட கல்லும் தரணியில் தங்கமாகும். எந்த ஓர் பதவி வேட்டேன் எளியேனுக்கு அருள் செய்வாயே, இகத்தினில் செல்வம் தந்து இயக்குவாய் கமலத்தாயே. எத்தனை பேருக்கு கிட்டும் இறையருள் ஆன்ம சாந்தி இகமென்னும் கடலில் வீழ்ந்து எவர் பிழைத்தார்கள் நீந்தி. தத்துவப்படியே யாவும் தலைமுறை வழியே கிட்டும் தவமென்னும் முயற்சியாலே பலவினை தணிந்து போகும். அத்தனை முயற்சி என்ன அண்ணல்மா தேவி கண்ணில் அருள்மழை வந்தாற் போதும் அகம்புறம் முக்தியாகும். இத்தனை சொன்ன பின்னும் இன்னுமா தயக்கம் தாயே, இல்லத்தை செல்வமாக்கி இன்னருள் புரிவாய் நீயே. நீருண்ட மேகக் கண்கள் நிழலுண்ட கரிய கூந்தல் நேர்கொண்ட மாந்தர் வீட்டில் நிலை கொண்ட செல்வ பந்தல் சீர்கொண்ட அமுத செல்வி சில்லென்ற காற்று பாய்ந்தால் சேர்கின்ற மேக தண்ணீர் சிதறுண்டு பாய்வதைப் போல் வேர்கொண்ட பாவமேனும் வினை கொண்ட பாவமேனும் வெய்கொண்ட தோளினாய் உன் விழிகண்டாலே தீர்ந்து போகும். தேர்கொண்டேன் புரவி இல்லை செல்வமாம் புரவியாலே திருவருள் செய்வாய் நீயே தேபெரும் கமலத்தாயே. ஆக்கலும் அழித்தல் காத்தல் அருள்நிறை இறைவன் சக்தி அன்னவன் தோளில் நீயே அனைத்துமாய் விளங்கும் சக்தி. ஆக்கலில் வாணியாவாய் அழித்தலில் திருவாய் நிற்பாய் அழிக்கின்ற வேலை வந்தால் அந்தமில் துர்கையாவாய். தீக்கொண்ட கரத்து நாதன் திருப்பரா சக்தியாக திரிபுரம் ஏழு லோகம் திருவருள் புரிந்து நிற்பாய். வாக்குயர் கமல செல்வி வாடை நீ தென்றல் நீயே வளமென இறப்போர்க்கெல்லாம் வந்தருள் புரிகின்றாயே. வேதத்தின் விளைவே போற்றி வினைப்பயன் விளைப்பாய் போற்றி சீதத் தாமரையே போற்றி செம்மைசேர் அழகையே போற்றி கோதை பண்புடையாய் போற்றி குளிர்ந்தமா மழையே போற்றி ஓர் தத்துவத்தில் நிற்கும் உமையவள் வடிவே போற்றி பாதத்தை கமலம் தாங்க பல்லுயிர் காப்பாய் போற்றி நாதத்து நெடியோன் கொண்ட நங்கை நீ போற்றி போற்றி பாதத்தில் சிரசை வைத்து பணிகின்றேன் போற்றி போற்றி மாதத்தில் ஓர் நாள் கூட மறந்திடாய் போற்றி போற்றி. அன்றலர் கமலம் போன்ற அழகிய வதனி போற்றி அலைகடல் அமுதமாக அவதரித்தெழுந்தாய் போற்றி குன்றிடா அமுதத்தோடு கூடவே பிறந்தாய் போற்றி குளிர்ந்தமா மதியினோடும் குடிவந்த உறவே போற்றி
மன்றத்து வேங்கடேசன் மணங்கவர் மலரே போற்றி. மாயவன் மார்பில் நின்று மயிலென சிரிப்பாய் போற்றி. என்றைக்கும் நீங்காதாக இருக்கின்ற திருவே போற்றி. எளியவன் வணங்குகின்றேன் இன்னருள் போற்றி போற்றி. தாமரை மலரில் நிற்கும் தளிரென திருவே போற்றி. தாமரை வதனம் கொண்ட தங்கமா மணியே போற்றி. தாமரை கரத்தில் ஏந்தி தவமென நிற்பாய் போற்றி. தாமரை கண்ணான் காக்கும் தரணியை காப்பாய் போற்றி. தாமரை போல வந்த தவமுனி தேவர்க்கெல்லாம் தாமரை கைகள் காட்டி தயை செய்யும் திருவே போற்றி. தாமரை கண்ணால் செல்வம் தந்தொருள் புரிவாய் போற்றி. தாழ்மறை நானோ வார்த்தை தர்மமே போற்றி போற்றி. பெண்ணென பிறந்தாய் ஏனும் பெருந்திறன் கொண்டாய் போற்றி. பிருகு வம்சத்தில் வந்த பீடுடை வதனம் போற்றி. தன்னலி வேங்கடத்தான் தழுவிடும் கிளியே போற்றி. தத்து நீர் குளத்தில் ஆடும் தருணியே லக்ஷ்மி போற்றி. சித்திர கொடியே போற்றி. செம்மணி நகையே போற்றி. ஸ்ரீதரன் திருப்பாதங்கள் சேவை செய் குயிலே போற்றி. பத்தினி பெண்டீர் தம்மை பார்வையில் வைப்பாய் போற்றி. பக்தர்க்கு அருள்வாய் போற்றி. பணிந்தனம் போற்றி போற்றி. கண்களை பறிக்கும் காட்சி கவிந்தனின் வடிவம் போற்றி. கமலப்பூ வதனம் போற்றி. கமலமா விழிகள் போற்றி. மண்ணிலும் விண்ணுளோர்க்கும் மங்களம் நிறைப்பாய் போற்றி. மண்டல இயக்கத்திற்கே மந்திரம் ஆனாய் போற்றி. விண்ணவர் வணங்கும் தேவி விந்தையின் மூலம் போற்றி. விரிமலர் கண்ணன் தேவன் விரும்பிடும் நகையே போற்றி. எண்ணிய படியே உன்னை ஏத்தினேன் போற்றி போற்றி. இசைபட வாழ வைப்பாய் இலக்குமி போற்றி போற்றி. மை வழி குவளை கண்ணாய் வரையிலா திருவே போற்றி. வானவர் மன்னோர்க்கெல்லாம் வணக்கமாய் நின்றாய் போற்றி. மெய்விழி செவி வாய் நாசி விழைத்திடும் இன்பம் போற்றி. விரித்த மேற்புலனுக்கெல்லாம் விளங்காத பொருளே போற்றி. கை நிறை செல்வம் யாவும் கடைக்கண்ணால் அருள்வாய் போற்றி. காக்கையை அரசனாக்கும் கைமலர் உடையாய் போற்றி. செய்த தீ வினையை எல்லாம் தீர்க்கின்ற நெருப்பே போற்றி. சிறுமையை பெருமையாக்கும் திருப்பதம் போற்றி போற்றி. மோகனன் துணையே போற்றி. முழு நில வடிவே போற்றி. மூலகங்கள் தேடும் முதற்பெரும் பொருளே போற்றி. தேகத்தே ஒளியை வைத்த செம்மணி குன்றே போற்றி. தீராத ஆசைக்குள்ளே திருவென நிற்பாய் போற்றி. ஓர்கணம் தொழுதார்கூட ஓடி வந்தளிப்பாய் போற்றி. ஊர்ந்தமா மேக வண்ணன் உவப்புற சிரிப்பாய் போற்றி. தாள்களில் பணிந்தேன் அம்மா தன்னருள் தருவாய் போற்றி. தலைமுதல் பாதம் மட்டும் தாழ்கின்றேன் போற்றி போற்றி. கண்பட்டால் மனது பாடும் கார்குழல் அலையே போற்றி. காதல ஓடும் கண்ணால் காசினி அளந்தாய் போற்றி. வெண்பட்டால் அழகை மூடும் வியத்தகு சிலையே போற்றி. வெண்மல்லிகை பூ மாலை விளையாடும் தோழி போற்றி. பண்பட்டார் இல்லாதார்த்தம் பக்குவம் அறிவாய் போற்றி. பணிபவர் இதயத்துள்ளே பாசுரம் படிப்பாய் போற்றி. விண்முட்டும் ஞானம் பெற்ற வேதநாயகியே போற்றி. வேயுறு தோளின் சக்தி விரித்தருள் போற்றி போற்றி. மண்டல திசைகள் தோறும் மதகிரி குடங்கள் ஏந்தி மங்கைக்கு நன்னீராட்ட கங்கை நீர் குடத்தில் மாந்தி தண்டலை கூந்தல் ஊற சர்வமங்கல நீராட்டி தாமரை பூவின் மேலோர் தாமரை பூவை சூட்டி மண்டிய தூய்மை தாய்க்கு மற்றுமோர் தூய்மை நல்கி மறுவிழா பளிங்கின் மேல் மாசர துலங்கச் செய்யும் அண்டமா நெடியோன் தேவி அலைகடல் அரசன் பெண்ணே அரிதுயில் கொள்ளும் காலை அடியவன் வணங்குகின்றேனே. பூவினில் உறையும் பூவே பொன்னிடை உறையும் பொன்னே பூஜைக்கே உரியோன் பூஜை புரிகின்ற காதர் செல்வி ஏவுமோர் உலகத்துள்ளே இன்மையான் ஒருவனேதான் இவனுனை இறந்து நிற்க இது ஒரு நியாயம் போதும். தாவுநீர் கடலை போல தன்னருள் அலைகள் பொங்கும் சந்திர பிறை பூங்கண்ணி சற்று நீ திரும்பி பார்த்தால் மேவிய வறுமை தீர்ப்பேன் மெல்லிடை பூங்கோதாய் நின் மின்னிடும் விழிகள் காண விழைந்தனேன் போற்றி போற்றி. முப்புவி ஈன்ற தாயே மோகன சிரிப்பின் செல்வி மூவிரண்டொன்றாய் வந்த பிரம்மத்தின் மொத்தமாக அற்புதம் காட்டி நிற்கும் அழகிய சிற்ப சோதி ஆனந்த தெய்வமாதா அரும்பெருள் அன்னை பேரில்
இப்பொழுதுரைத்த பாடல் எவரெங்கு பாடினாலும் இப்புவி உளநாள் மட்டும் இன்பமும் அறிவும் சேரும் நற்பெரும் பேரும் கிட்டும் நன்னிலை வளரும் என்றும் நாட்டுக்கே ஒருவராக நல்லவர் உயர்வார் உண்மை. அன்பு நேயர்களே, மிகவும் சக்தி வாய்ந்த இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை தினமும் வீட்டில பாராயணம் செய்வதாலோ அல்லது கேட்பதனாலோ நிச்சயம் உங்கள் வீட்டில லக்ஷ்மி கடாட்சம் மற்றும் செல்வவளம் என்பது உண்டாகும். அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். மற்றவர்களும் இந்த பதிவை கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.